சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான ஒரு நிமிட காணொளி. தமிழகத்தில் தென்மேற்கு வங்கக்கடலில் மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தொடர்ந்து தமிழகத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாக ஒரு செய்தி. அது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தமிழகத்தை திங்கட்கிழமை இரவிலிருந்து தொடக்கூடும் அப்படின்ற ஒரு செய்தியானது நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. திங்கட்கிழமை இரவு முதல் இது எப்படிப்பட்ட மழையை தமிழகத்திற்கு கொடுக்கிறதோ அதனை பொறுத்தே ஒட்டுமொத்தமான தமிழகத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு, குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே விடுமுறை வரும் போல் தெரிகிறது. என்று சொன்னால் அனைத்துமே மாறிவிட்டது. தற்போது பார்த்தீங்கன்னா இந்த அச்ச ரேகைக்கு கீழ் பார்த்தீங்கன்னா சிஸ்டங்கள் செல்லும் போல் இருப்பதன் காரணமாக வட மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு சந்தேகமாகிறது. தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு தொடர் அதி தீவிர கனமழை இருக்கிறது. ஸோ ஒரு நிமிட காணொலிகளுக்காக தொடர்ந்து இணைந்தீர்கள். அடுத்த காணொலியில் அரையாண்டு விடுமுறை எத்தனை நாட்கள், எப்படி, எப்பொழுது அரையாண்டு மதிப்பில் உங்களுக்கு வெளியிடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த காணொலிகள் இன்று 6 மணி வரை தொடர்ந்து இருப்பதன் காரணமாக எச்சரிக்கையோடு இருங்க.